அசார்டு இன்னும் மாட்டல. அசார்டு வந்து அது பார்த்துக்கிட்டிங்கன்னா 2017 மாடலாமா. நம்ம டியூக் 390 2020 மாடல் BS6 மாடலுக்கு வந்து அது செட் ஆகாதாமா. ஸோ வந்து இப்போ நாங்கள் அந்த ஃபன் மால் கிட்டே இருக்கிற அந்த கடைக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு இப்போ வந்து நாங்கள் வேறு ஒரு அசார்டு வாங்கிட்டு வர போகிறோம். ஸோ வந்து ஆல்ரெடி நாங்கள் ஃபோன் பண்ணி பையன் கேட்டிருந்தானாமா. ஸோ வந்து வேறு ஒரு பீஸ் மாற்றி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டானாமா. செயின் கட் ஆயிடுச்சு. செயின் கட் ஆயிடுச்சுங்க. கடவுளே, ச்சே, எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு சொல்லி. தெரியுதா உங்களுக்கு? திரும்பி அண்ணங்கிட்ட எடுத்துகிட்டு போகலாம். நீ தள்ளிட்டு வா மச்சான். மச்சான் உட்காந்துக்கோ. டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5:43 ஆச்சு. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. செயின் கட் ஆகிடுச்சு போகிற வழியிலேயே. நல்ல வேலைங்க, முன்னாடி போகும்போதே கட் ஆகிடுச்சு. கொஞ்சம் தூரம் போயிட்டு கட் ஆகிருந்தால் என்ன பண்ணுறதுனே தெரிஞ்சிருக்காது. அது கூட பரவாயில்ல, இங்கேயே கட் ஆகிருந்தால் பரவாயில்ல. நம்ம சப்போஸ் இந்த நைட் ரைடு வேறு போகிறதா இருக்குது. ஸோ வந்து கன்னியாகுமரியில் போய் கட் ஆகிருந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஆம்புலன்ஸ் வருது. சே, டியூக் 390 ஓடுறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த BS6 என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குயிக் ஷிஃப்டர் இருக்குது. வேறு லெவல். கிளச்சே பிடிக்காமல் கீர் ஷிஃப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வீலிங்லாம் அடிக்கிறோன்னு வைங்களேன், லாங்கஸ்ட் வீலிங் அடிக்கணும்னா ஃபஸ்ட்டு கீரில் நம்ம போயிட்டுருக்கோன்னா அப்படியே செகண்ட் கீர் மாற்றிக்கலாம், இன்னும் லாங்காக போகும். ஸோ வந்து அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த டியூக் 390. சே, V3 வேறு இப்படி ஆகிடுச்சு. இப்போ என் மைண்ட் செட்டில் எப்படி தெரியுமா இருக்குது, இப்போ வண்டி அப்படியே இங்கேயே விட்டுட்டு பெயிண்டிங் எல்லாம் பண்ணிவிட்டு செயின் ஸ்ப்ராக்கெட் எல்லாமே ஹேண்டில் பார் மாற்றுறது எல்லாமே பண்ணிட சொல்லிடலாமான்னு மைண்ட் ஓடிட்டு இருந்துச்சு. சரி வேணாம், எதுக்கு தேவையெல்லாம் பண்ணிவிட்டு கமன் டியூ ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கோப்ரோ வாங்கிட்டு அப்புறம் எல்லாமே பார்த்துக்கலாம். என்னங்க பண்ணுறது, எல்லாமே பட்ஜெட்டு தான். வாவ், சிங்கிள் த்ராட்டில் கொடுத்தா இழுக்குதுங்க வண்டி. சிட்டி சைடில் டியூக் 390 ஓட்டுறதுக்கு கரெக்டாக அப்படின்னு கேட்டால் பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வச்சு ஸ்ட்ரீட் வெஹிக்கலாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான், மித்தபடி ஒன்றும் கிடையாது. எனக்கு இந்த வண்டி ஓட்டும்போது ஒரு பில்லியன் ரைடர் உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு பவர் இருக்குது. நம்ம பண்ணலாம், கூடிய சீக்கிரத்தில் டியூக் 390 ரிவ்யூ பண்ணலாம். ஃப்ரிகேட்னா அன்றைக்கே சொன்னார், சீக்கிரமாக மாற்றிக்கோடான்னு. நான் தான் கேட்கலை. என்னங்க பண்ணுறது, செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றி 8000 கிலோமீட்டர்லேயே மாற்ற சொன்னால் நமக்கு சங்கட்டமாக இருக்கும்ல. அது வேறு ஒரு கடையில் கொடுத்துருந்தேன் செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றுறக்கு. அவங்க வந்துட்டு செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றிட்டாங்க, ஆனால் கரெக்டான அந்த அலைன்மெண்ட்லாம் கரெக்டாக வைக்கல. ஸோ தான் இந்த பிரச்சனை. ஒரு பக்கம் செயின் ஸ்ப்ராக்கெட் போய் இன்னொரு பக்கம் நல்லாயிருக்கு. ஓகே, ஹைவேக்கு வந்துட்டோம். ஸோ வந்து 6000 RPMக்குள்ளேயே ஓட்டிக்க போகிறேன். பாருங்கள், நமக்குன்னே வரானுங்க. எதுக்கு இதெல்லாம்? தேங்க்யூ சொன்னாரா? பரவாயில்லையே, தேங்க்யூ சொன்னாரா? வண்டி ஃபஸ்ட்டு கீரில் இருக்கும்போது தெரியாமல் கூட டக்குன்னு நம்ம த்ராட்டில் பண்ணிடக்கூடாதுங்க. சும்மா புஷ் பண்ணி இழுத்துட்டு போயிடும். சோலோவாக போனால் பிரச்சனை கிடையாது. பில்லியன் ரைடர் கூட போனோம்னா கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன்னா பையன் பிடிக்காமல் இருந்தான்னா கீழே விழுந்துருவான். என்ன மச்சான்? ஓகே மச்சான்.
நம்ம 6000 RPM கிராஸ் பண்ணாலே நம்ம பையன் 80 பாருங்களேன். தப்பில்லை டியூக் 390 சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு. நம்ம அங்கே மிரர் திறந்தோம்ல, அவங்க தேங்க்யூ சொல்லியிருக்காருங்க. ஆனால் உண்மையாகவே கடுப்பாயிடுச்சு. என்னங்க பார்க்காம வராங்க. நான் திட்டலான்னு தான் போனேன் அவரை. அப்புறம் பார்த்தா மிரர் ஓப்பன்லேயே இல்லையா, சரி விடு அவங்க மறந்துருப்பாங்கன்ட்டு நானே ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். சில பேர்லாம் எதுவும் நினைக்க மாட்டானுங்க, சில பேர் அப்படியே எகிரிட்டு வருவாங்க. பொண்ணுங்களை நம்பி பின்னாடி நிற்கக்கூடாது. இப்போ நேராக அந்த கடைக்கு போயிட்டு, ஃபன் மால் கிட்டே இருக்கிற அந்த கடைக்கு போயிட்டு நம்ம அப்படியே பொருளை மாற்றிட்டு திரும்பி ஃப்ரிகேட்னா கிட்ட வரும்போது நம்ம செயினை மாற்றி வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அப்படியே போயிடலாம். இப்படி போனால் போகிறவங்களுக்கு ஒன்றா கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. நாங்கள் இங்கே பைக்கர் பேரடைஸ் வந்திருந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தால ஹசார்ட் லைட் மாத்திரக்கு அது செட் ஆகலை. ஸோ வந்து மாத்திரக்கு வந்திருந்தோம். ஸோ வந்து அங்கே பீஸ் இல்லையாமா. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா தான் தெரிஞ்சுது இங்கே எல்லாமே சூப்பர் பைக்காக இருக்குங்க. பார்த்து மனசே இல்லைங்க. நான் வந்து கேட்டிருந்தேன், இந்த மாதிரி 600 ஒன்று வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். Z900 தான் இருக்குங்கிறாங்க. 7.5 சம்திங் சொன்னாங்க. ஸோ வந்து இப்போலாம் நம்மளால் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. எப்படி ஒரு 6 month 1 year ஆகும். ஸோ வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே மனசே இல்லைங்க. இதுங்க நான் உங்களுக்கு என்னென்ன பைக் இருக்குன்னு காட்டுறேன். அதே மாதிரி பழைய R1 இருக்குது, அதை மட்டும் ஸ்டார்ட் பண்ணி கேட்டிருக்கேன். ஸோ வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணோடனே ஆஃப் பண்ணிடுவேன் தம்பி அப்படின்ட்டாரு. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்கத்து வீட்டிலலாம் கொஞ்சம் சண்டையாமா. ஸோ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன வண்டி இருக்குன்னு. இது நிஞ்சா 650, இது ஹார்லி, இது நம்ம அண்ணனோட தான். அவரோட இன்ஸ்டா ஐடி மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது 390, இது தாங்க நம்மளோட பீஸு பழைய R1. என்னோடய ஃபேவரட் பைக். புது R1ஓட பழைய R1 தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து இவங்க வீலி நிறைய அடிச்சிருப்பாங்க பொழுதுக்கு, வீலியில் பேர்ன் அவுட், அதனால தான் நடுவில் தெரிஞ்சிருக்கு. நம்மளோட V3யோட பழைய டயர் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நடுவில் ஒன்றுமே இருக்காது. இதோட ஃப்ரண்ட் லுக்குக்கு தாங்க மாதம். தலை ஸ்டார்ட் மட்டும் பண்ணி காமிச்சிருங்க. எனக்கு 600 மேலே தான் ப்ரோ ஒரு கண்ணாக இருக்கேன். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் 4 இன்லைன் 4 சிலிண்டரு. என்ன ப்ரோ பில்டு குவாலிட்டி? ப்ரோ அந்த டேங்க் ஃபுல் பண்ணால் இன்ஜினில் லீக் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. சரி சரி. அண்ணன் கடையிலேருந்து கிளம்பிட்டோம். நான் கிளம்புறதுக்கு உண்மையாகவே மனசே இல்லைங்க. சே, எனக்கு அந்த அண்ணா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அண்ணா எப்படி பழக்கமானார்னா, என் ஃப்ரெண்டுக்கு வந்து எக்ஸாஸ்ட் மாற்ற வந்திருந்தோம் சரிங்களா, அப்போ வந்து பழக்கமானார். ஸோ வந்து அப்போலேருந்து ரொம்ப பழக்கம். எனக்கு நார்மலாகவே, அதாவது நம்ம ஒருத்தங்களுக்கு மரியாதை தரணும், அவங்களுக்கு ஈக்குவலாக நமக்கு மரியாதை கொடுத்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவர் வந்து நம்ம கொடுக்குற ரெஸ்பெக்டை விட இவர் வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு தராரு. அதனாலே எனக்கு இவர் ரொம்ப பிடிக்கும். அந்த கடையில் வேலை செய்கிற பசங்க எல்லாருமே உண்மையாக வேறு லெவலுங்க. நம்ம எவ்வளோ நேரம் பேசிகிட்டே இருந்தோம் தெரியுமா, லைவ்லாம் போயிருந்தோம். ஸோ வந்து லைவ் பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க கூட தான் லைவ்லாம் போயிருந்தோம். வேறு லெவலில் ஃபன்னாக இருந்துச்சு. வண்டியை பெயிண்ட் பண்ணிடலான் இருக்கேங்க. வண்டியை கோல்ட்லேயே பெயிண்ட் பண்ணிடலான் இருக்கேன், கோல்டு வித் பிளாக். என்னடா மறுபடியும் இதே கலராக இருந்தால் நீங்கள் யோசிப்பீங்க, அந்த மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். பட் ரொம்ப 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 மச் பெட்டராக பண்ண போகிறேன். ஸோ வந்து அப்படியே பெயிண்ட் பண்ணுற டைம்லேயே வந்து ஹேண்டில் பாரி ரைஸ் பண்ணிடலான் இருக்கேன். ஏன்னா நம்ம அப்படியே லடாக் ப்ரிப்பேர் பண்ணிடலாம், லடாக்குக்கும் அடுத்தடுத்த ரைடுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஃப்ரெண்டுக்கு வந்து ஹசார்டு வந்து இன்றைக்கி மாட்ட முடியல. ஸோ வந்து புதுசாக ஒன்று ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ வந்து சீக்கிரமாக வந்துடும். உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு கூட பிறந்த ஒரு அண்ணா இல்லையான்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவர் வச்சுட்டாருங்க. ஓகே, நான் இந்த வீடியோ இதோடு எண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேகமாக போனாலும் சேஃபாக போங்க. அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெல்மெட் போடாமல் வண்டி எடுக்காதீங்க. பை பை, டாட்டா, டேக் கேர்.